இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் செய்ய போகிறேன். நம்மக்கிட்ட நிறைய பேர் கொடுத்த காமெண்ட் மைக் யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏன்னா நான் பேசுகிறது வந்து வழங்க மாட்டேங்குது. ஸோ அதனால் நான் ஒரு மைக் வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி தான் ரேஃப் ஆயிடுச்சு. ஷாப்பியில் வாங்கினது இது. இப்போ அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கணும். ஓகே, உள்ளே இருக்குது பார்த்துக்கோங்க. நான் இப்போ பிரிக்கிறேன். இது என்ன மைக்னா ரொம்ப விலைலாம் இல்லை, சீப்பான மைக் தான். நம்ம புதுசு தானே, கொஞ்சம் சீப்பானதே பைக்கலாம் தான். ஓகே, இங்கே இருக்கு. பாக்ஸ் வந்து சின்னது தாங்க, ஒரு பெருசாக பாக்ஸு. ஸோ Vux Beeg UP30 wireless UP wireless microphone micro cravat. obviously it's Chinese brand தான். டைப் C இருக்கு, டைப் A ஓடய இருக்கு, பார்த்துக்கோங்க. உள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். வாரண்டி கார்டு, வவுச்சர், மேனுவல், இங்கிலீஷில் இருக்குது மேனுவலு. ஒரு பவுச் இருக்குது, நல்லா ரொம்ப க்யூட்டாக இருக்குது பவுச் பாருங்க. ஆல்ரைட், நல்லா இருக்குல்ல. மைக் இருக்குது, அவங்க பிராண்ட் போட்டிருக்கு, Vux Beeg பிராண்ட் போட்டிருக்கு. இதுதான் இந்த ரிசீவர், நல்லா இருக்கு. இது வந்து டைப் C சார்ஜிங் கேபிள். இது வந்து OTG. ஓகே ரைட். ஸோ இது ஃபோனில் போட்டிக்கலாம். இது எப்படி சார்ஜ் பண்ணுறது? இது சார்ஜர் பண்ண வேண்டாம், இது சார்ஜ் பண்ணணும். இந்த பாருங்க, பேட்டரி இருக்கான்னு பார்ப்போம். முதல் எங்கேயாவது லைட் வருதா? ஓ இல்லை, இல்லை பேட்டரி இல்லை. பேட்டரி அது வருது லைட் வருது. பேட்டரி இல்லைன்னு நினைக்கிறேன். சூப்பர் இருக்குல்ல. ஓ ஆனாச்சு. ஓ தேடுது. ஓகே கைஸ், நான் வந்து இதை போட்டுட்டு டெஸ்ட் பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு. கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மைக் இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கேன். வீட்டில் உள்ள தாமானுக்கு தான் வந்திருக்கேன். ஆக்சுவலி இங்கே ரொம்ப சைலண்டாக தான் இருக்குது. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் வந்து இப்போ மைக் போட்டு பேசுகிறேன். ஹலோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மைக் போட்டிருக்கேன். இந்த சவுண்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏதாவது வழங்குதா? கொஞ்சம் ஸ்மோக் பண்ணிகிட்டு இருக்கான், பார்க்கக்கூடாது. ஓகே, ஏதாவது கிளியராக கேட்குதா? சரவுண்ட்லாம் சவுண்டிங் எப்படி இருக்குது? ஆக்சுவலி இந்த இடமும் பெருசாக சவுண்டாக இல்லை. நான் வேணா கொஞ்சம் மண்ணுக்கு போய் பார்க்குறேன், ஏதாவது சவுண்ட் இருக்குமான்னு. ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்துட்டேன் ஃப்ளாட்டுக்கு. ஆக்சுவலி நான் சத்தமாகவே பேசலை. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா நான் எப்போ தான் அவுட்டோர் வ்ளாகிங் வந்தேன்னா இந்த சத்தமாக தான் பேசுவேன். ஸோ இந்த வாட்டி ரொம்ப கம்மியாக பேசிக்கிட்டு இருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்த்த வரைக்கும் மைக் நல்லா வேலை செய்யுது. என்ன உங்கள் ஃபீட்பேக் எனக்கு தேவை. ஸோ வாங்கின வரைக்கும் ஓகே. என்ன ஒன்று, அவங்க கொடுத்த OTG வேலை செய்யலை. நான் டெஸ்ட் பண்ணிட்டேன், பேன் ட்ரைவ்லாம் போட்டு பார்த்தேன், வேலை செய்யலை. ஸோ நல்ல காலம் நான் வச்சுருந்தேன் ஒன்று, அது யூஸ் பண்ணேன். ஓகே, வேலை செய்யுது. இது எப்படின்னா, இது கூட கிளிக் பண்ணிவிட்டு இதை வந்து ஃபோனில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி OTG எல்லாமே அந்த வேலை தான். இது மட்டும் இல்லை, இது பேன் ட்ரைவ்க்கு வாங்கினேன், பரவாயில்ல, இதுக்கு யூஸ் ஆகுது, பாய்க்கலாம். ஸோ இதுக்கு அடுத்து வர்றது வந்து மைக்கில் பேசுகிறேன். நான் பார்த்த வரைக்கும் மைக் வந்து வெளியே வச்சா ரொம்ப
விண்டியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். ஆக்சுவலி இப்போ வந்து மைக் இல்லாமல் பேசுகிறேன், சத்தமாக பேசிக்கிட்டு இருக்கேன். ஓகே, எங்கள் அம்மா வெளியே நான் யாருக்கிட்டேயோ ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு தான் இருந்தாங்க இவ்வளோ நேரம். நான் இது போடுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கனெக்ட் பண்ணியாச்சு. இது வந்து நான் பேசிக்கிட்டு இருந்தாலும் அதே டோனில் தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சரி, நான் வீட்டில் போய் பேச மாட்டேன், வீட்டில் வந்து இப்படி தான் பேசுவேன். அதனால் வழங்குதான்னு பார்த்து சொல்லுங்கள். இங்கே வைக்கலாம், ஏன்னா வின் சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஸோ எங்கள் அண்ணன் வந்து சட்டைக்கு உள்ளே வெயி கொஞ்சம் பிளாக் ஆகும்னு சொன்னார். பார்ப்போம், கிளாத் இருந்தால் கிளாத் போட்டுக்கலாம். ஓகே, மறக்காமல் ஃபீட்பேக் கொடுங்க எனக்கு. சரிங்க, இப்போ சட்டை உள்ளுக்கு வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வழங்குதா இல்லையா? சரி, நான் இப்போ ரொம்ப ஸ்லோவாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஓகே ஓகேங்க, மறக்காமல் எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வேறு எதுவும் இம்ப்ரூவ் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். நான் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக கன்சிடர் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணுறேன். பாய்.